நெல்லை கனெக்ட் சார்பாக அகிலாண்டம் உங்க ஆதரவுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்குறோம். நேத்துடைய தொடர்ச்சியா அந்த காப் சிரப் பத்தி இன்னைக்கு ஒரு ஃபைனல் நியூஸ் வந்திருக்கு. அந்த ரங்கநாதன்கிறவரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவருடைய நுங்கம்பாக்கம் ரெசிடென்ஸ்ல இருந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்கிற அந்த போட்டோலாம் நீங்க தினமலர்ல பார்த்திருப்பீங்க. பட் அது தவிர ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமா டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்திருக்கு. டாக்டர்ஸ் ஐஎம்ஏ அன்வேர் ஆஃப் ட்ரக் அலர்ட் இஷ்யூட் ஆன் டாக்ஸிக் காப் சிரப்ஸ் சொல்லி பழைய ஐஎம்ஏ உடைய பிரசிடென்ட் டாக்டர் கே எம் அப்துல் ஹசன் வந்து ஏன் வந்து ட்ரக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் சைலன்ஸா இருக்கிறாங்க, இவ்வளவு உயிர் போனதுக்கு அப்புறம் அவங்க முதலே இதெல்லாம் அலர்ட் பண்ணிருக்கலாமே அப்படின்னு சொல்றாங்க. அந்த 2 ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டதா இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, தீபா ஜோஸ் அண்ட் கே கார்த்திகேயன். பட் இதோட இன்னொரு டேர்னிங் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, மத்திய பிரதேஷ் சீஃப் மினிஸ்டர் டாக்டர் மோகன் யாதவ் அவர் வந்து பாருங்க கிளீனா போட்டிருக்க எம்பி பாயிண்ட்ஸ் ஃபிங்கர் அட் டிஎன் ஓவர் சிரப் ஃபேக்டரி லைசன்ஸ் ரினுவல் அப்படின்னு அவர் கிளீனா சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து விஷயங்கள் வந்து நிறைய வெளியில வந்துட்டு இருக்கு. 300 ஃபேக்டரிஸை வந்து இப்ப இன்ஸ்பெக்ட் பண்ண போறதா தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ட்ரக் இன்ஸ்பெக்டருடைய ஷார்டேஜ் பிளஸ் கரப்ஷன் பிளஸ் சரியான ஃபாலோ அப் இல்லை. ஆனா கடைசியில வந்து இன்னையோட சேர்த்து 23 குழந்தைகள் பலியாயிருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஒருத்தரை பிளேம் பண்றதுனால சொல்யூஷன் கிடைக்குமா என்னன்னு தெரியல. பட் மக்களாகிய நாம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு சூழல் வந்துடுச்சு. முக்கியமா வந்து இந்த கம்பெனி நேம் கொடுத்துருக்காங்க, தயவுசெய்து இதை நோட் பண்ணிக்கோங்க. ரீல் லைஃப் அப்படிங்கிற கம்பெனியுடைய பேட்சையும் வந்து ஷேப் ஃபார்மா அதையும் வாங்கக்கூடாது. அதுக்கப்புறம் ரெசிபி ஃப்ரெஷ் அப்படிங்கிற ரெடினெக்ஸ் ஃபார்மாட்டிகல்ஸ் உடையதையும் வாங்க வேண்டாம், இந்த பேட்ச் நம்பர் வாங்க வேண்டாம்ங்கிறத இந்த பேப்பர்ல கிளீனா வந்து மெடிக்கல் அசோசியேஷன்ல இருந்தும் சொல்லியிருக்காங்க, இன்ஃபேக்ட் ட்ரக் கண்ட்ரோல்ல இருந்தும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, எல்லா ஹாஸ்பிட்டல் எல்லா ஃபார்மசிஸ்லயும் இந்த மாதிரி உள்ள ஸ்டாக்ஸை ரிமூவ் பண்ண சொல்லி ஃபார்மர் ட்ரக் கண்ட்ரோலர் எம் பாஸ்கரனும் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால நீங்க எந்த மருந்து கடைக்கு போனாலும் இந்த கம்பெனி உள்ள மெடிசன் இருந்துச்சுன்னா அதை வாங்க வேண்டாம். அதுக்கு முன்னாடி டாக்டர்கிட்ட கரெக்டான பிரிஸ்கிரிப்ஷன் கேட்டு நல்ல டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி நீங்க வந்து எந்த காஃப் சிரப்பையும் வாங்குறது இனி வருங்காலத்துல ரொம்ப நல்லது. ஏன்னா இனிமே வரக்கூடியது மழைக்காலம், கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இருமல் சளி எல்லாம் வரும். அதனால இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். தயவுசெய்து உங்க ஃப்ரெண்ட்ஸ்ட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நெல்லை கனெக்டுக்காண்டி அகிலாண்டம்.